இசையாய் கேளு, பலம் மட்டும் போதாதென்று வாழ்க்கை சொல்லும் பாடம் கேளு. யானை நரிசிங்கம் சேர்ந்து கற்றுக்கொண்ட உண்மை ஒன்று, ஒற்றுமைதான் வெற்றி என்றே காடு பாடும் பாடல் இன்று. பசுமை போர்த்திய அந்த காடு உயிர்கள் வாழும் சொர்க்க வீடு. மரங்கள் பேசும் மௌன மொழி, நதி பாடும் இனிய ராகம் அது. அந்த காட்டில் யானை ஒன்று பெருமையோடு நடந்தது, என் பலம் தான் என் அடையாளம் என்று அதது. பாறை மேல் நின்ற சிங்கம் கர்ஜனையால் காடு அதிர, பயமில்லாத தைரியம் தான் என்னை ராஜாவாக்கும் என்றது அது. உடலோடு நரி ஒன்று அமைதியாய் பார்த்தது எல்லாம். பலம் நல்லது, தைரியம் நல்லது, ஆனா புத்தி இல்லாட்டி பயனில்ல என்றது மெதுவா. அனையும் சிங்கமும் சிரித்தன, நரியின் வார்த்தை காற்றாக்கினே. ஆனால் காலம் எழுதும் பாடம் அவர்களுக்கு காத்திருந்தது. காடு சொல்லும் கதை கேளு, காற்றோடு இசையாய் கேளு, பலம் மட்டும் போதாதென்று வாழ்க்கை சொல்லும் பாடம் கேளு. ஒரு நாள் வந்தது வறட்சி, நதி வறண்டு போனது. பசி தாகம் சேர்ந்த போது பெருமையெல்லாம் கரைந்தது. நீரை தேடி நடந்த யானை ஆழமான பள்ளத்தில் விழுந்தது. பலம் இருந்தும் வெளியே வர அதனால் முடியவில்லை. வேட்டைக்கு சென்ற சிங்கம் மனிதர் வைத்த வலையில் சிக்கியது. கர்ஜனை கூட அந்த வலையை உடைக்க முடியவில்லை. என் தைரியம் மட்டும் போதாதே என்று மனம் உடைந்தது. அதையெல்லாம் பார்த்த நரி மனம் கலங்கி நினைத்தது, நான் புத்தி மட்டும் வைத்தா இந்த காடு காப்பாற்ற முடியாது. யானையின் பலம் ஒன்று சேர்ந்தது, சிங்கத்தின் தைரியம் இணைந்தது, நரியின் புத்தி வழி காட்டியது. மூன்றும் சேர்ந்து சிக்கல் தீர்ந்தது. யானை வெளியே வந்தது, சிங்கம் ஈடுபட்டது. அந்த நொடியில் மூவரும் ஒரே உண்மையை உணர்ந்தது. காடு சொல்லும் கதை இதுதான், வாழ்க்கை சொல்லும் பாடம் இதுதான். பலம் மட்டும் ராஜா இல்லை, ஒற்றுமைதான் உண்மையான ராஜா. அன்றிலிருந்து அந்த காடு புதிய பாடல் பாடியது. யாரும் யாரையும் சின்னமாக பார்க்காத உலகமாயிற்று. பலமும் புத்தியும் தைரியமும் ஒன்றாய் சேர்ந்தால் வெற்றித்தான். இந்த கதை கேட்கும் நமக்கும் அதே பாடம்தான். சுமை இருந்தால் வாழ்க்கை என்றும் அழகாகும்.